அடா லோலி சொல்லுங்க. புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புலவாய் பெரிக்கட்டுமல்ல மட்டச்சி அந்தி பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா புகிரி வட்டன பெலுந்தா கிரி மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெத்தங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namatla illa unot noya namma ya tinhadu samba kanda samba so motive ida ya lagi motive ida ya lagi